Hello friends, welcome back to our channel Crispy Cookery. இன்னைக்கு நாம ரவையை யூஸ் பண்ணி ரொம்பவே சூப்பரான ரொம்ப கிறிஸ்பியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போறோம். இது செய்யறதுக்கு தேவையான இன்கிரிடியன்ட்ஸ் ரொம்ப குறைவு. அதே சமயம் இத பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியா செய்யலாம். இது ஒரு சூப்பரான டீ டைம் ஸ்நாக்ஸா இருக்கும். குழந்தைங்க முதற்கொண்டு பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப கிறிஸ்பியா இருக்கும். இப்போ வாங்க இது எப்படி செய்யலாம்னு வீடியோக்குள்ள போய் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா கீழ இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனையும் கூடவே இருக்கிற பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம சேனல்ல போடுற ஒவ்வொரு வீடியோஸோட நோட்டிபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல ஒரு மிக்சிங் பவுல்ல ஒரு கப் ரவை போட்டுக்கோங்க. வறுத்த ரவை வறுக்காத ரவை எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இப்போ வறுக்காத ரவை தான் போட்டிருக்கிறேன். இதில் ஒரு அரை டீஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கலாம். சில்லி ஃப்ளேக்ஸ் உங்ககிட்ட இல்லைன்னா உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்தது இதுக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சமா காய்ந்த கருவேப்பிலையை இந்த மாதிரி கையால நசுக்கி சேர்த்துக்கலாம். இது ஒரு நல்ல ஃப்ளேவரா இருக்கும். உங்ககிட்ட கஸ்தூரி மேத்தி இருந்துச்சுன்னா அதை கூட இந்த மாதிரி கையால நசுக்கி சேர்த்துக்கோங்க. கஸ்தூரி மேத்தினா வேற ஒண்ணுமே இல்லை, காய்ந்த வெந்தயக்கீரை தான். அது உங்களுக்கு எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லயும் கிடைக்கும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுத்தது இதுல 2 டேபிள் ஸ்பூன் போல எண்ணெயை நல்லா காய்ச்சிட்டு அந்த சூடான எண்ணெயை இதுல ஊத்தி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா இப்போ இதில் நார்மலான பச்சை தண்ணி எடுத்துருக்கிறேன். இந்த தண்ணியை இதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து விட்டுட்டே வாங்க. தண்ணியை ஒரேடியாக சேர்த்துடக்கூடாது, அதுக்கப்புறமா ரொம்ப தண்ணி ஆகிரும். மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா கடைசியாக பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி லைட்டாக மேலே நிற்கிற மாதிரி இருக்கணும். அப்போ தான் அந்த ரவை ஊறுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ரவை நல்லா ஊறி வரும்போது லாஸ்ட் இது சப்பாத்தி மாவு கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். அதனால கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப அதிகமாக தண்ணி தேவைப்படாது. இப்போ பார்த்தீங்கன்னா இது இந்த மாதிரி இருக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இனி இது ஒரு 20 நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். இப்போ 20 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தோம்னா நல்லா சப்பாத்தி மாவு கன்சிஸ்டன்சில இருக்குது. இனி ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா இழுத்து பசஞ்சுக்கோங்க. மாவு நல்லா சாஃப்ட் ஆகிரும். நல்லா பசஞ்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த அளவுக்கு ரொம்ப சாஃப்டா இருக்கும். அடுத்தது இதை ஷேப் பண்றதுக்காக கொஞ்சமா மாவு எடுத்து இந்த மாதிரி உள்ளங்கையில வச்சு உருட்டிக்கோங்க. இப்போ ஒரு ஃபோர்க் எடுத்துட்டு அதோட பேக் சைடுல இந்த மாதிரி பிரஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த மாவை இந்த மாதிரி மேல இருந்து கீழே சுருட்டி விட்டீங்கன்னா இந்த அச்சு கரெக்டா பதிஞ்சு சூப்பரான டிசைன் கிடைச்சிரும். பாருங்க, ரொம்ப சூப்பரான டிசைன்ல இருக்குது. இதே மாதிரியே மீதி இருக்கக்கூடிய எல்லா மாவையும் செஞ்சு எடுத்துக்கலாம். இன்னொன்னு செஞ்சு காமிக்கிறேன் பாருங்க. முதல்ல இந்த மாதிரி உருட்டிட்டு அதுக்கப்புறமா ஃபோர்க்ல வச்சு இந்த மாதிரி பிரஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா இந்த மாதிரி மேல இருந்து கீழே சுருட்டி விட்டுக்கோங்க. இவ்வளவுதான். இது செய்யும் போது முக்கியமான விஷயம் என்னன்னா இந்த மாவு எடுக்கும்போது எல்லாமே ஒரே அளவுல இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. ரொம்ப திக்கா இருக்கக்கூடாது, கொஞ்சம் தின்னாவே செஞ்சுக்கோங்க. திக்கா இருந்துச்சுன்னா எண்ணெயில போட்டு ஃப்ரை பண்ணும்போது மேல மட்டும் கலர் சேஞ்ச் ஆகி இருக்கும், ஆனா உள்ள எதுவுமே வெந்திருக்காது. கொஞ்ச நேரத்திலே அது ஒரு மாதிரி ஆகிரும். ஆனா தின்னா இருந்துச்சுன்னா எல்லா பக்கமும் கரெக்டா ஃப்ரை ஆகி ரொம்ப சூப்பரா மொறுமொறு இருக்கும். அதனால எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் மாவா எடுத்து இந்த மாதிரி செஞ்சு எடுத்துக்கோங்க, ஒரே அளவுல இருக்கிற மாதிரி. இப்போ இது எல்லாத்தையுமே இந்த மாதிரி செஞ்சு எடுத்தாச்சு. இனி இதை ஃப்ரை பண்ணிட வேண்டியதான். ஃபர்ஸ்ட் இது செய்யும் போது ரொம்ப ஸ்லோவா செஞ்ச மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமா 2-3 செய்ய ரொம்ப ஃபாஸ்டா ரொம்ப ஈஸியா வந்துடும். ஸ்டவ் மீடியம் ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. எண்ணெயும் ரொம்ப ஹீட் ஆயிடக்கூடாது. மீடியமான ஹீட்ல இருக்கும்போது ஒவ்வொன்றா போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். இது வேகிறதுக்கு ரொம்ப நேரம்லாம் ஆகாது. ஒரு 2 to 3 நிமிஷத்துல சூப்பரா வெந்துடும். இந்த மாதிரி நல்லா கலர் சேஞ்ச் ஆகி ஃப்ரை ஆனதுக்கு அப்புறமா இது எல்லாத்தையும் வெளில எடுத்துடலாம். இதே மாதிரியே மீதி இருக்கக்கூடிய எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இவ்வளவுதான், ரொம்ப சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப மொறுமொறுன்னு ரொம்ப டேஸ்டா இருக்கும். இப்போ பாருங்க, பிளேட்ல போட்டதுக்கு அப்புறமா எவ்வளவு சூப்பரா சவுண்ட் கேக்குதுன்னு. கரெக்டா சூப்பரா ஃப்ரை ஆயிடுச்சுன்னா இந்த மாதிரி இருக்கும். சாப்பிடும் போதும் ரொம்ப சூப்பரா மொறுமொறுன்னு இருக்கும். இப்போ ஒன்று சாப்பிட்டு காமிக்கிறேன் பாருங்க.
இதை நிறைய செஞ்சு வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சீங்கன்னா 1 மாசம் வரைக்கும் கெட்டு போகாம அப்படியே இருக்கும். இதை நீங்களும் கண்டிப்பா செஞ்சு பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கிறிஸ் குக்கரை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வேறொரு சூப்பரான ரெசிபியோட உங்களை மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய்.